கர்த்தருடைய பரிசுநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் இன்றைக்கு நமக்கு கொடுக்குற ஒரு அழகான வசனம், சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சுஸ்தமாக்கினார். ஹல்லேலூயா. பாருங்க, வியாதி 2 வகைப்படும். என்ன அப்படின்னா, ஒன்று பிசாசால் வரக்கூடிய வியாதி, 2வது பாவத்தில் நம்மளோட பலவீனத்தில் வரக்கூடிய வியாதிகள். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவருக்கு தான் எல்லாமே ஈஸி தானேங்க, எல்லாமே லேசான காரியம் இல்லையா? ஆண்டவர் எப்படிப்பட்ட வியாதியும் அவரால் நீக்க முடியும். சகல வியாதி நோய்கள் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட வர்றவங்கக்கிட்ட ஆண்டவர் நீக்கி 12 வருஷம் 18 வருஷமாக இருக்கட்டும், 38 வருஷமாக இருக்கட்டும், தேவன் நீக்கி போட்டு சுகம் கொடுப்பார். வரக்கூடிய குஷ்டரோகம் பிடித்தவங்களாக இருக்கட்டும், அல்லது கண்ணு தெரியாதவங்களாக இருக்கட்டும், நடக்க முடியாதவங்களாக இருக்கட்டும், காது கேட்காதவங்களாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட வியாதியும் அவர் செய்து அதிசயங்களை செய்கிற தேவன் நம்ம இயேசு கிறிஸ்து. அன்னைக்கு மாத்திரம் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அவர் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கார். இந்த நாளில் உங்களுக்கு என்ன வியாதி இருக்கோ அதை நோக்கி நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபிக்கும்போது இந்த நாளில் சகல வியாதிகளை உங்களை விட்டு விலக்கி உங்களை ஆசீர்வதிப்பார்.